கத்திரிக்கணும் எங்கள் பொறுப்பில் உடனே போயிடுவோம். முன்னாடியே நாங்கள் வேற ஏதோ இடத்துக்கு போயிடலாம்டா. நம்ம இதெல்லாம் வந்து வீடியோவில் கிணத்துல கிளம்ப போயிடும். இதெல்லாம் பார்த்தா இல்லை அது அப்படிதான் வரும். குடல்லாம் அப்படித்தான் அதுலேயே பாரு. அப்படி எல்லாம் லூஸ் அது வேற எடுத்துன்னு இருக்குது. எப்படி உட்காந்து இதுதான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கும். எடுத்து போதும் சரி அம்மா எப்படா குடிச்சு முடியுது? காலைல 7 மணிக்கு 2 மணி நேரமா வெயிட் பண்ணி அங்கே 2 மணி நேரம் வெயிட் பண்ணி இங்க ஒரு 4 மணி நேரம் ஆகி. மீன் கம்மியாடா? மீன் கம்மியா டைம்ல கம்மியா ரேட் கம்மியான்னு கேட்குறேன். 100 ரூபாய் ஒரு நாள். இந்த வாழை வெட்டலையா போதும் அப்படியே அவன் போத நிறுத்திட்டான். அடிச்சு வேகக்குள்ள புச்சுக்கிறது நல்லா கருங்காயுது. நான் பொறுப்பு இல்லை, உங்க பார்ட்னரை கேளு. அவங்களையும் போட்டு யாரா அறுக்குமா? இது அருங்க நீங்க எப்ப கேட்டாலே அதே தான் சொல்லுவேன். ஓகே அன்னைக்குதான் நான் சொன்னேன். ஆனா சும்மா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுல அப்படியே குதிரை அப்படியே ஒரு ஜம்ப் தான். அப்படி பொறி எடுத்து நிற்கு மாதிரி பாரு சொல்லி விட்டுறாங்கடா. வாரம் வச்சுட்டாங்களா? வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கு மீன். ஒரு வாரத்துக்கு கூட நீ பேசுனீங்க. நான் தான் அந்த வீடியோல கொஞ்சமாச்சு பேசினேன். நீ தான் பேசுறேன்றாங்க என்ன பார்த்து. நீ ஏன் அப்ப பேசுறேன்? எத்தனை சேனல் ஷேர் பண்ணியா? நல்லா எடுத்துட்டு இருக்கிற முடியும். மிளகாய் அரைக்க போறோம். பச்சை மிளகாய் ரொம்ப காரணம். நுக்கு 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 இங்க வரைக்கும் காட்டாடி. யாருக்கு அடிக்கல, உனக்கு மட்டும் அடிக்குது. எல்லா டீட்டெயிலும் தெரியுதா? அங்க பிரிச்சா ஏதோ கட்டிக்கிறாங்க. அந்த இதே காணும், போட்டோவே காணும். கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகத்துல கும்பாபிஷேகம் என்ன சாமிக்கு? இஞ்சி எல்லாம் போடுங்க. இது
சிக்கனை பார்த்தா வரும். கம்மியாவே சொல்லலாம் நினைக்கிறேன். ஏய் இல்லடா சிக்கனை எவ்வளவு போடலாம். மல்லி தலை, மல்லி இலை. எதுக்கு நான் ரெண்டு தூசிங்களாட்டுங்க. சட்னி வாசனை. புதினா. அதுக்கு வாசனைக்கோசரம் இது போடுறது. புதினா வாசனை நல்லா தூக்கணும் ஆளு. வேற வேறாங்க இல்லடி அருள் நல்லா வேற வேறாங்க எடுப்பாங்க. எலுமிச்சை பழம். அரைச்சு வச்ச மசாலா. நல்ல மசாலா பூசணும். கிரீன் ஃபிஷ், பச்சை கலர் மீன் இது. உனக்கு வர மாதிரி அடுப்பு எடுக்கிறாங்க. அடுப்புலேயே விட்டுருவாங்க. எண்ணெய், கையில் உலக சுத்துறேன் கை மத்தனுக்கு மயிர் மாதிரி எடுக்கவே முடியல. ஏய் அது வேணா நீர் தானே எடுக்கணும். எண்ணெய் நல்லா போடலாம். என்ன கஷ்டப்பட்டு இது பண்ணி